அனைவருக்கும் வணக்கம். This is Anandamurthy from Evergreen Guidance Channel, Coimbatore. So, இந்த வீடியோவில் expected student score above 700, above 600 இந்த மாதிரி டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ரிசல்ட்டை வந்த உடனே ஒரு அனலைசிஸ் கொடுத்துருந்தோம். 2/11/2021 எந்த மாதிரி மாணவர்கள் வாங்குவாங்கன்னு ஒரு அனலைசிஸ் கொடுத்து அதை கம்பேர் பண்ண போகிறோம். 2020 ரேங்க் லிஸ்ட்டில் என்ன ரியலாக இருந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா லாஸ்ட் இயர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. யாருக்காவது கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா அது அப்ராட் கைடன்ஸ், அதர் ஸ்டேட் எம்பிபிஎஸ் கைடன்ஸ் ஆர் வித்தின் தமிழ்நாடு உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கூகுள் ஃபார்மோட லிங்க்கை ஷேர் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க மட்டும் ஃபில் பண்ணுங்கள். இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மளுடைய ப்ரெடிக்ஷன், அது டைம்ஸ் ஆஃப் இந்தியா ப்ரெடிக்ஷனை அனலைஸ் பண்ணுவோம். நம்ம ரிசல்ட்டை அன்றைக்கி 2/11/2020 ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருந்தோம். 650 + 150 பேர் வாங்குவாங்க, 600 + 850, 550 + 2450 மாணவர்கள், 500க்கு மேலே 4900 மாணவர்கள், 450க்கு மேலே 7900 மாணவர்கள், 400க்கு மேலே 11000 மாணவர்கள். ஸோ இந்த அனலைசிஸ் போடும்போது நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. பட் நம்ம எந்த ஒரு மாணவர்களுடைய மார்க்கை பேஸ் பண்ணாமல் தமிழக மாணவர்களுடைய திறமையை மட்டும் நான் நம்பி தமிழக மாணவர்கள் எதையும் சாதிப்பாங்க அப்படிங்கிற ஒரே என்னதான் கொஸ்டின் கஷ்டமாக இருந்தாலும் தமிழக மாணவர்கள் மார்க் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையை பேஸ் பண்ணி தான் இந்த அனலைசிஸ் எல்லாம் போட்டோம். பட் இது ஆல்மோஸ்ட் பாருங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை மேட்ச் பண்ணுது. அப்போ நம்ம ஆரம்பத்தில் இருந்தே 2020 ரேங்க் லிஸ்ட்டை மேட்ச் பண்ணி போடும்போது கூட டிஃபிகல்ட்டி லெவல் நிறைய பேர் கேட்டதுனால நம்ம ஒரு 3 மார்க் 4 மார்க்கெல்லாம் டிஃபிகல்ட்டி லெவல் கொடுத்தோம். இப்போ அந்த டிஃபிகல்ட்டி லெவலில் கூட ஒரு சிக்கல் வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு சொல்கிறேன். 700 + 10 மாணவர்களும், 650 + 235 ஸ்டூடெண்ட்ஸ், 600 + 1001 ஸ்டூடெண்ட்ஸ், 550 + 2645, 500 + 5148, 450 + 8319 ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இது 2020 இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட். இதே மாதிரி லாஸ்ட் இயர் வந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா 700 + 7 ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் தமிழ்நாடு, 650 + 205, 600 + 1029, 550 + 2697, 500 + 5240 and 450 + 8316 and 400 + 11978 ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காலத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் 2020 கொடுத்தது சொல்லியிருக்கோம். லாஸ்ட் காலத்தில் பார்த்தீங்கன்னா ரியல் ரேங்க் லிஸ்ட் பேஸ்ட் ஆன் டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் 700க்கு மேலே 3 ஸ்டூடெண்ட்ஸ், 650 + 172 ஸ்டூடெண்ட்ஸ், 600 + 992 ஸ்டூடெண்ட்ஸ், 550 + 2663, 500 + 5182 students, 450 + 8137 students and 400 + 11203. இதை நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். அப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டுக்கும் 2020 ரேங்க் லிஸ்ட்டுக்கும் இடையில் ஒரு 30 மாணவர்கள், 60 மாணவர்கள், 30 மாணவர்கள் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. 200 மாணவர்கள் பாருங்கள். இங்கே ஆல்மோஸ்ட் 316, 137 நிறைய டிஃப்ரென்ஸ், கொஞ்சம் ஒரு 50-60 மாணவர்கள் வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த வருஷம் அதே மாதிரி இருக்கிற பட்சத்தில் இதில் கொஞ்சம் நமக்கு குறையலாம். இதில் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 200 வரைக்கும் கூட வரலாம். நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா வெளி மாநிலத்தில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வெளி மாநிலத்தில் நிறைய எக்ஸாம் எழுதியிருக்கலாம், நிறைய சென்டரில் எழுதியிருக்கலாம். அப்போது அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது இந்த 2020 கவுண்ட் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் அப்படியே வராதுங்க, கொஞ்சம் மாற்றம் வரலாம். ஒருவேளை இது குறையும் போது நமக்கு லாஸ்ட் இயரே இருக்க ரேஞ்ச் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம டிஃபிகல்ட்டி லெவல் இருக்குமா சார் அப்படின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு சில ஃபேக்டர் நமக்கு அஃபெக்ட் பண்ணுங்க. என்னென்னு கேட்டாங்கன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணதுலேருந்து பார்க்கும்போது கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் நம்ம சீட் வரும். அடுத்தது ஆல் இண்டியா சீட்ஸ் நிறைய ரிட்டர்ன் வரக்கான வாய்ப்பு நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் படி 300 சீட்டு வரலான்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒருவேளை நிறைய மாணவர்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் நிறைய பாருங்கள் 10 ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பண்ணியிருக்கிறதுனால அவங்கெல்லாம் ஜிப்மர், எய்ம்ஸ் அந்த மாதிரி காலேஜஸை ப்ரிஃபர் பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வாய்ப்பு இன்னுமே கொஞ்சம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. தட் மீன்ஸ் ஒரு மார்க் 2 மார்க் குறையலாம். அப்போ நான் இந்த நேரத்தில் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா 630க்கு மேலே எடுத்த தமிழ்நாடு மாணவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா கோட்டாவில் சீட்டு எடுங்க. உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜாக இருக்கலாம், தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜாக இருக்கலாம், சேலம் மெடிக்கல் காலேஜாக இருக்கலாம், இல்லை ஒரு எய்ம்ஸாக இருக்கலாம், ஜிப்மராக இருக்கலாம். நீங்கள் தயவு செய்து நீங்கள் ஒரு 60-70 சீட்டை நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் எடுத்தீங்கன்னா அது தமிழக மாணவர்களுக்கு ஒரு 2 மார்க் எல்லா கேட்டகரிலையும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அப்போது இந்த நேரத்தில்
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அவங்க மோசமான காலேஜ் எடுக்க போகிறது இல்லைங்க. அவங்களுக்கு பிடிச்ச காலேஜை ஆல் இண்டியா கோட்டாவில் செலக்ட் பண்ணால் கண்டிப்பாக தமிழக மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அடுத்தது மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ஒரு சில ஸ்டேட் நியர்பை ஸ்டேட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் சுமாராக பண்ணியிருக்கிறதுனால நமக்கு அவங்க ஆல் இண்டியா கோட்டாவில் எடுக்கிற சீட்டு குறையலாம். அப்போ நமக்கு நிறைய சீட்ஸ் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் நம்முடைய ரேங்க் அனாலிசிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ எக்ஸ்பெக்டட் ரேங்க் எந்த மாதிரி இருக்கலாம், எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மார்க் இப்படி இருக்கலாம், அது நம்ம எண்ட் ஆஃப் த செகண்ட் கவுன்சிலிங் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் அனலைசஸ் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக பதிவு பண்ணுறோம். நீங்கள் யாரும் ஒரி பண்ணாதீங்க. நமக்கு பார்டரில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ரேஞ்ச் நம்ம சொல்கிறோம், அந்த ரேஞ்ச் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பார்டரில் இருக்கவங்க நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு ரேஞ்ச் பிசிக்கு ஒரு ரேஞ்ச், எம்பிசி ஒரு ரேஞ்ச், பிசிஎம், எஸ்சி, எஸ்டி எல்லாத்துக்குமே ஒரு ரேஞ்ச் நம்ம கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனுக்கும் இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனுக்கும் கொஞ்சம் மைனர் சேஞ்சஸ் வரலாம். ஒரு சில கம்யூனிட்டியில் மட்டும் சேஞ்சஸ் வரலாம். அடுத்தது நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸு அது இப்போ நீங்கள் எம்பிசி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரியில் எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இப்போ நம்ம இது மேட்ச் ஆனாலுமே அதர் கம்யூனிட்டியில் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்களா அல்லது சுமாராக பண்ணியிருக்காங்களா பொறுத்தும் நம்மளுடைய கட் ஆஃப் மாறலாம். அடுத்தது பிசி ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா அதோட சேஞ்சஸ் வேறு மாதிரி வரலாம். அப்போ இது எல்லாமே இது உத்தேசமான பதிவு, இதில் நீங்கள் மாற்றம் வரலாம். பட் இந்த ரேஞ்சில் இருக்க வாய்ப்பு இருக்குது. நமக்கு 11 நியூ மெடிக்கல் காலேஜ் வந்ததுனால நம்ம ஆல் இண்டியா சீட்ஸ் அதிகமாக ரிட்டர்ன் வரும்னு எதிர்பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல கன்சிடரபிள் டிக்ரீஸ் இன் கட் ஆஃப் இருக்க வாய்ப்பு இருக்குங்க லாஸ்ட் இயரை விட. அப்போது ஆல்ரெடி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.